தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கோடை மழை. தருமபுரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக கோடை மழை அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பென்னாகரம் உள்ளிட்ட பகுதிகளில் விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இன்று நண்பகல் முதல் தொடர்ச்சியாக தருமபுரி நகரப் பகுதி, நல்லம்பள்ளி, ஒட்டப்பட்டி, ஆதியமான்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. மழையின் காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விளம்பரம் வந்து கேட்டு வணக்கம். இனிமேல் தான் மழை பெய்ஞ்சு கிடையாது. அந்த இவர் பல்க் ஆர்டருக்கும் அந்த பால்குடியில் இது ரோடு பிரச்சனை.